ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே ஹாய், குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு சின்னதாக ஒரு ஆர்டர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரு கஸ்டமர் ஃபுல் பாக்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, மிக்ஸ்டில் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சையதும் 4 அணிலும் 3 ஜீப்ரா வச்சுருக்கோம். இன்னொரு கஸ்டமர் 2 ரோஸு 3 அணில் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இன்னொரு கஸ்டமர் 2 ரோஸு 2 சையது 1 ஜீப்ரா கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ப்ரைஸ் டீட்டெயில் கேட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மள்ட்ட லூஸில் சில பிராண்ட்ஸ் இருக்கும், ஃபுல் பாக்ஸில் சில பிராண்ட்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு என்கிட்ட கேட்டுட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னு நினச்சா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ப்ரைஸ் டீட்டெயில் கேட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். நல்லா டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸ், நல்லா குவாலிட்டி நிறையா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும். ஸோ வேணுன்றவங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ப்ரைஸ் டீட்டெயில் கேட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். தேங்க்யூ.